டுடே மீஷோலேருந்து பை பண்ண ப்ராடக்ட் ஒரு செருப்பு தான் வாங்கியிருக்கேன், மென்ஸ் வியரு. இதில் வந்து நிறையா ஷேட்ஸ் இருக்குது. 409 ருபீஸ் வந்து இது சிஓடி அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் இதில் சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. இந்த சைஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. அதில் கீழே 2 அமௌண்ட் கொடுத்துருக்காங்களே, எந்த இஷ்யூவாக இருந்தாலும் நீங்கள் கொடுத்து வாங்கிக்கலான்றது 409 ருபீஸ். எதாவது டிஃபெக்ட் இருந்தால் மட்டும் நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணலான்றதுக்கு 400 ருபீஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்களேன், இதுக்கு வந்து ப்ராடக்ட் பக்கத்துலேயே கெட் 16 கொடுத்துருக்காங்களா, அது ஸ்மார்ட் காயின். கீழே வந்து யூஸ் 36ன்னு இருக்குல்ல, இந்த ப்ராடக்ட்க்கு நீங்கள் 36 ரூபாய் ஸ்மார்ட் காயின் யூஸ் பண்ணிக்கலாம். கெட் 60னா இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு டெலிவரி ஆனதுக்கப்புறம் உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து 60 காயின் வந்து ஆட் ஆகும். நீங்கள் அதுக்கப்புறம் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா அந்த ப்ராடக்ட் ஒவ்வொரு ப்ராடக்ட்க்கு ஏற்றபடி நீங்கள் அந்த காயினை யூஸ் பண்ணிக்கலாம். அதுதான் வந்து 36ன்னு ஒன்று கொடுத்துருந்தாங்களே, நான் ஆல்ரெடி காயின் வச்சுருந்தேன். அந்த காயின் 36 ருபீஸ்க்கு இப்போ யூஸ் பண்ணிக்கலான்ட்டு காட்டியிருக்காங்க. ஆன்லைன் பே பண்ணுறீங்கன்னா 30 ருபீஸ் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க.